என் பேர் ரமேஷ்குமாருங்க. அப்புறம் மூலியமாக நான் இங்கே வந்தேன். எனக்கு வந்து வீசிங் ட்ரபிள் இருந்தது, மூக்கில் தண்ணி மாதிரி ஒலிகிட்டு இருந்தது. இப்போ அது இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து எந்த இதுவும் எனக்கு உபயோகப்படல. இப்போ டாக்டர் வந்து இன்னேலர் கொடுத்தாங்க. இப்போ இந்த மருந்து சாப்பிட்றதுலேருந்து இன்னேலர் யூஸ் பண்ணுறதும் கோல்டு மெடிசன் போடுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஒரு 50% நல்லா குணமாக இருக்குங்க. இது ரொம்ப காலையில் நேரத்தில் தான் ரொம்ப தொந்தரவு பண்ணும். அப்புறம் இந்த மாதிரி புளிச்ச மாவு இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடும்போது அடுத்த நாள் ரொம்ப சைனஸ் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாகும். ஆனால் இது சாப்பிட்டதுலேருந்து ஓரளவுக்கு 50%க்கு கம்மி எனக்கு ரிலீஸ் ஆகிட்டுருக்கு.